வணக்கம். நான் உங்கள் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் எம் சத்யசுந்தரி ஃப்ரம் ஆருஷி நேச்சுரோபதி கிளினிக். போன வீடியோவில் நம்ம உடம்புல எப்படி கழிவுகளை வெளியேற்றுறது அப்படின்ற முறைகளை பற்றி பார்த்தோம். கண் கழுவுதல் முறையை பற்றி பார்த்தோம். நீங்கள் இன்னும் அதை பார்க்கல அப்படின்னா நான் லிங்க் ஐ பட்டனில் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் தரேன், நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்மளோட நாசிகளை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜல நேத்தி அப்படின்னா என்னென்னா, ஜல அப்படின்னா வாட்டர், நேத்தி அப்படின்னா சுத்தப்படுத்துறது. நம்ம எப்படி நம்மளோட பற்களை நம்ம டெய்லியும் எப்படி சுத்தம் பண்ணுறோம், அதை டென்டல் ஹைஜீன் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட மூக்கு துவாரங்கள், நேசல் கேவிட்டிஸ், இதையும் நம்ம ரெகுலராக நம்ம சுத்தம் பண்ணணும். இதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது மூலமாக நமக்கு இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாம். இப்போ நமக்கு பேண்டமிக்கில் COVID-19னால் நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டுருக்கோம். மோஸ்ட்லி எல்லா ஹெல்த் கேர் ப்ரொஃபஷ்னல்ஸும் இப்போ நிறைய பேர் இந்த ஜலநேத்தி அப்படின்ற டெக்னிக்கை எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இது யோகாவில் ஒரு சுத்தப்படுத்துகிற ஒரு டெக்னிக் தான் இந்த ஜலநேத்தி. முதல்ல என்னென்னா, நம்மளோட மூக்கில் நம்ம இயற்கையிலேயே இந்த அழுக்குகளை வெளியேற்றுறதுக்காக சீலியா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக நிறைய ஹேர்ஸ் இருக்கும். இது என்ன பண்ணுது அப்படின்னா, வெளியே இருந்து எந்த பாக்டீரியா, வைரஸ் எது போனாலும் இல்லை அழுக்குகள் எது போனாலும் அது தடுத்து நிறுத்திடும். அந்த ஹேர்ஸ் அப்படி தடுத்து நிறுத்திடும். அப்படியே நம்ம மியூக்கஸ் மெம்பரேனில் போனாலும் நமக்கு சளி மூலமா அதை வெளியேற்றிடும். அதுக்கு தான் இயற்கையிலே நமக்கு அந்த சீலியா அப்படின்ற ஹேர்ஸ் நமக்கு இருக்குது. ரெகுலராக நம்ம நேசல் வாஷ் 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம எடுக்கிறது மூலமாக, இப்போ நீங்கள் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்கன்னா நீங்கள் ரெகுலராக பண்ணலாம். இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு அந்தளவுக்கு எக்ஸ்போஷர் இல்லை அப்படின்னா 2 days once அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக ஒரு இண்டிவிஜுவல் இதை வீக்லி ஒன்ஸ்லேருந்து வீக்லி 2 வரைக்கும் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ டக்குனே நீங்கள் ஒரு வைரஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க அப்படின்னா கூட அந்த வைரல் லோடு உங்களோட மூக்கில், அதாவது அந்த ஃப்ரண்ட்டில் அந்த சீலியாவில் தான் நிறைய உங்களுக்கு லாட்ஜ் ஆகிருக்கும். ஸோ அங்கே அதை மல்டிப்ளை ஆகி அதுக்கப்புறம் உங்களுக்கு காப்லெட் செல்ஸ்ன்னு இருக்கும், அங்கேயும் உங்களுக்கு நிறைய அந்த வைரஸ் போய் லாட்ஜ் ஆகிடுது. நேசல் வாஷ் நீங்கள் அடிக்கடி நீங்கள் இதை பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த வைரல் லோடு உங்களுக்கு கம்மியாகுது. அதனால் உங்களுக்கு சிம்டமேட்டிக் COVID-19 உங்களுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் உங்களுக்கு அது வராது. அந்த காலத்தில் நம்மளோட யோகிஸ் கூட இந்த பியூரிஃபிகேஷன் டெக்னிக்ஸை அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்க்காக அவங்களோட உடம்பை எப்போவுமே சுத்தமாகவும் இந்த மாதிரி கிருமிகள் கிட்டேருந்து அவங்களோட உடம்பை பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்க இந்த உடம்பை சுத்தப்படுத்துகிற பியூரிஃபிகேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் அடிக்கடி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இதனால் அவங்க எந்த ஒரு நோய் தொற்றுக்கும் ஆளாகாமல் அவங்க இருந்தாங்க. இந்த ஜலநேத்தினால் என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த சைனஸ் தொந்தரவுகள்னால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த சைனசைட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த டான்சிலைட்டிஸ், த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் சோர் த்ரோட், அடிக்கடி இந்த தொண்டை கரக்கரப்பு, வறட்டு இருமல், அப்புறம் சளி அடிக்கடி காரி துப்பிகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் ஏதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்குது, தலைவலி, மைக்ரைன் தலைவலி, உத்த தலைவலி, அந்த மாதிரி தலைவலி பிரச்சனைகள். அப்புறம் சில பேருக்கு நீர் கோர்த்துட்டு தலை ரொம்ப வலிக்கும், கண்ணில் இருந்து தண்ணியாக வரும், சில பேருக்கு அடுக்கடுக்காக தும்மல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க சில பேருக்கு. அதுக்கப்புறம் அடிக்கடி நிறைய பேருக்கு காதில் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஏன்னா நம்மளோட இந்த கண், மூக்கு, தொண்டை, இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர்கனெக்டட். ஸோ இது எல்லாமே கனெக்டடாக இருக்கிறனால ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா கூட மற்ற இடத்துக்கு உங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ இந்த நேசல் வாஷ், இந்த மூக்கை நீங்கள் அடிக்கடி நீங்கள் கழுவிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த பாக்டீரியா, வைரஸஸ் அதெல்லாம் வாஷ் அவுட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் சீக்கிரம் உள்ளே போகாது. அதனால் நீங்கள் ஈஸியாக அந்த மாதிரி டிசீசஸ்க்கு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அஃபெக்ட் ஆக மாட்டீங்க. அதே மாதிரி ஹார்மோனல் சம்மந்தப்பட்ட டிஸார்டர்ஸ் எது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்கிறது மூலமாக நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். சாதாரண சளி பிரச்சனை இருக்குது, ஒரு சீசனல் ஃப்ளூ, அதனால் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கும்போதும் நீங்கள் இதை ரெகுலராக பண்ணலாம். சில பேருக்கு இந்த கண்ணிலேயே ஐ விஷன் ப்ராப்ளம்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களும் இந்த நேசல் வாஷ் ரெகுலராக எடுத்துக்கிறது மூலமாக அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வந்துடலாம்.
இப்போ இதெல்லாம் யார் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோஸ் ப்ளீடிங் நிறைய பேருக்கு இருக்கும். நோஸ் ப்ளீடிங் பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் 2 மூக்கும் அட் எ டைம் நல்லா பிளாக்காக இருக்கும், கொஞ்சம் கூட மூச்சு இழுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஸ்மா அட்டாக் இருக்கிற டைம்லேயும் நீங்கள் இதை செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து சைனஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டைம்லேயும் நீங்கள் இதை செய்ய வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து சின்ன குழந்தைங்க அவங்களும் வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சொல்லி நமக்கு புரிஞ்சு அவங்க அந்த செய்கிற வயசு அப்படின்னு வந்துடுச்சுன்னா அவங்க அதை செய்யலாம். ஜலநேத்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜலநேத்தி பாட் உங்களுக்கு தேவைப்படும். இது வந்து எல்லா இயற்கை மருத்துவமனைகளில் உங்களுக்கு கிடைக்கும், ஆன்லைன்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது, நாட்டு மருந்து கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஜலநேத்திக்கு எப்படி வாட்டர் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டர் தண்ணி வந்து டேப் வாட்டர் வேண்டாம், குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து பொதுவாக டேப் வாட்டரில் நமக்கு வந்து குளோரினேட்டட் வாட்டர் தான் கிடைக்கிது. ஏன்னா அதை டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்காக குளோரின் யூஸ் பண்ணுவாங்க. அது நிறைய பேருக்கு பர்னிங் சென்சேஷன் உண்டாக்கலாம், அலர்ஜிஸ் வரலாம். ஸோ அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கு வந்து 1/2 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அடுப்பில் வச்சு லேசாக சூடு, அதாவது சூடாகவும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு ஆறி போயும் இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருக்கணும். நம்ம பாடி டெம்பரேச்சர் எப்படி வெது வெதுன்னு இருக்கோ அதே மாதிரி ஒரு இளஞ்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சூடு இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பாட்டில் ஃபில் பண்ணிடுங்க. அந்த பாட்டையும் வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா அதை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா இந்த வாட்டரை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்களோட தோள்பட்டை அளவுக்கு உங்கள் காலை கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் லோவர் பேக்லேருந்து நல்லா பெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் தலையை 30 டிகிரி பக்கவாட்டில் நல்லா திருப்பி பார்த்துக்கோங்க. உங்களோட வலது மூக்கில் ஜலநேத்தி பாட்டை வச்சுக்கோங்க. வாய் வழியாக நீங்கள் மூச்சு விடணும், மூக்கு வழியாக இழுத்துறக்கூடாது. அந்த நேத்தி பாட்டில் தண்ணி தீர்ற வரைக்கும் பண்ணிவிடுங்க. அது முடிச்சுட்டு நல்லா மூக்கு சிந்திக்கோங்க. இப்போ அதே இது இன்னொரு மூக்குலேயும் அதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை முடிச்சிட்டும் நல்லா மூக்கை சிந்தி விட்டுக்கோங்க. நம்ம ஏன் சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்குள்ளே சளி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது இழுத்துட்டு வந்துடும். நம்ம வெறும் தண்ணி யூஸ் பண்ணோம்னா நமக்கு பெயினாக இருக்கும், அதுக்கு தான் நம்ம சால்ட் யூஸ் பண்ணுறோம். இப்போ மூக்கு 2 சைட்லேயும் நல்லா சிந்தி விட்டுக்கோங்க. சில பேருக்கு மூக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும் இந்த பண்ணி முடித்தோடனே, அதனால் 2 சொட்டு நல்லெண்ணெய் 2 மூக்குலேயும் விட்டுட்டு நல்லா மூக்கை உறிஞ்சிக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா அந்த ட்ரைனஸ் தொல்லையிலேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.